வணக்கம், என் பேர் ஜெயலக்ஷ்மி. நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, பிறந்த குழந்தையிலேருந்து 1 வயசு உள்ள வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு விக்கல் வரும். அந்த விக்கலை நிறுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னு யோசிப்போம். நான் இன்றைக்கி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். எங்கள் அம்மா பாட்டி எல்லோரும் வைக்கோல் வச்சு செய்வாங்க. எனக்கு அந்த பெங்களூரில் வைக்கோல் கிடைக்கிறதில்ல. அதனால் நான் என்ன பண்ணுவேன், என் பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸுலேருந்து ஒரு நூலை எடுத்து அந்த நூலை விக்கலுடையார் விருந்துக்கு போவார், விக்கலை விற்றுட்டு வைக்க கட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு 3 தரம் சொல்லிவிட்டு குழந்தை தலையில் வைப்பேன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் விக்கல் கம்மியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.